வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் செம்மையா இருக்கேன். ஒரு ஸ்கிராப் சைக்கிளை வாங்கி அதை மாடர்ன் டே சைக்கிளா ரீஸ்டோர் பண்ணிட்டு இருக்கோம். அதோட பார்ட் 1 வீடியோ தான் இது. இந்த வீடியோல உங்க வீட்டிலேயே நீங்க ஒரு ஸ்கிராப் சைக்கிளை எப்படி ப்ரொஃபஷனலா பெயிண்ட் பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். வெல்கம் டு வின்ஸ் மோட்டார் தமிழ் சேனல். ஃப்ரேமை நீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. ஹேண்டில், ஃபோக் மற்றும் செயினையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்போதான் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் ஸ்கிராப்பில் இருந்ததுனால நட் போல்ட்ஸ் எல்லாமே செம டைட்டாக இருக்குது. WD-40 இல்லை ஆயில் யூஸ் பண்ணால் கலட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ஃப்ரேமில் இருக்கிற ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். நாம பெயிண்ட் ரிமூவர் யூஸ் பண்ணி தான் இந்த ஓல்டு பெயிண்ட்ஸை ரிமூவ் பண்ண போகிறோம். ஸ்டிக்கர்ஸ் இருந்தால் பெயிண்ட் ரிமூவர் எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸ்டிக்கர்ஸை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ பெயிண்ட் ரிமூவர் அப்ளை பண்ணலாம். இதை ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்க. எல்லா இடத்துலையும் கரெக்டாக படுற மாதிரி அப்ளை பண்ணுங்க. பெயிண்ட் ரிமூவர் ஒரு ஆசிட், அதனால ஹேண்ட் க்ளவுஸ் மற்றும் ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுறது உங்களோட சேஃப்டிக்கு நல்லதாக இருக்கும். பெயிண்ட் ரிமூவர் அப்ளை பண்ணிட்டு 30 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். 30 மினிட்ஸ் தாண்டதும் இப்போ எமரி பேப்பர் இல்லாட்டி ஒயர் ப்ரஷ் உதவியோட இந்த பெயிண்ட்ஸை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை கம்ப்ளீட்டாக வாட்டரில் வாஷ் பண்ணணும். ஃபுல்லாக காய வைக்கணும். ரீசன் என்னன்னா, பெயிண்ட் ரிமூவரோட கண்டென்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அடிக்க போகிற ப்ரைமர் இதில் கரெக்டாக செட் ஆகாது. பெயிண்டை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டோம். ஃபுல்லாக காஞ்சிருச்சு. நம்ம பிரைமர் அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிரைமர் அப்ளை பண்ணலாம். ஃபுல் ஏரியா கவர் ஆகுற மாதிரி அப்ளை பண்ணணும். பிரைமரை கம்ப்ளீட்டா அடிச்சு முடிச்சிட்டோம். இப்போ 24 ஹவர்ஸ் இது காயறதுக்காக வெயிட் பண்ணுவோம். பிரைமர் ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ டென்ட், சின்ன பள்ளங்கள் இருந்துச்சுன்னா அந்த ஏரியாவில் புட்டி அப்ளை பண்ணி லெவல் பண்ணிக்கலாம். புட்டி அப்ளை பண்ணதுக்கப்புறம் 24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணணும். புட்டி நீட்டாக காஞ்சு செட் ஆகணும். இப்போ புட்டி கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகி செட் ஆயிடுச்சு. இப்போ எமரி பேப்பர் யூஸ் பண்ணி இதை சாண்டிங் பண்ணலாம். ஸ்மூத் சர்ஃபேஸ் வர்ற வரைக்கும் நீட்டாக சாண்ட் பண்ண மறந்துடாதீங்க. புட்டியோட சாண்டிங் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வாட்டர் கண்டென்ட் எல்லாம் ட்ரை ஆகிற வரை வெயிட் பண்ணுவோம். ஃப்ரேம் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ பேஸ் கோட் அப்ளை பண்ணலாம். நாம பேஸ் கோட்டாகவும் பிரைமரை தான் அப்ளை பண்ண போகிறோம். நாம இங்கே ப்ரஷ் யூஸ் பண்ணி தான் அப்ளை பண்ணுறோம். ஆனால் நீங்கள் ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷ் பெட்டராக இருக்கும். ஃபுல்லாக பேஸ் கோட் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் 24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணணும். அப்போ தான் இந்த பேஸ் கோட்டும் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகி கிடைக்கும். பேஸ் கோட் ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை சாண்டிங் பண்ணலாம். சாண்டிங் எதுக்காகனா, நாம் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி பண்ணியிருந்தோம். ஸோ அதில் ப்ரஷ்ஷோட லைன்ஸ் இருக்கும். அதனால் அதை ஸ்மூத் ஃபினிஷ் ஆக்குறதுக்காக சாண்டிங் பண்ணுறோம். ஃபுல் ஏரியா ஸ்மூத் ஃபினிஷ் வர வரைக்கும் நல்லா சாண்டிங் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட பெயிண்டோட ஃபினிஷ் பக்காவாக இருக்கும். சாண்டிங் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட் எல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஃப்ரேம் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இது ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ண ரெடியாக இருக்குது. ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: ஸ்ப்ரே பாட்டில் 1 அடி, அதாவது 30 சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸில் வச்சு தான் அடிக்கணும். அப்போ தான் கரெக்டான ஃபினிஷ் கிடைக்கும். கண்டினியூஸாக ஒரே இடத்துல ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பெயிண்ட் ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். நல்ல சன்லைட்ல ஸ்ப்ரே பெயிண்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ரீசன் என்னன்னா, அப்பதான் எல்லா ஏரியாவும் கவர் பண்ணி நம்மளால அடிக்க முடியும். ஃபர்ஸ்ட் கோட் ஸ்ப்ரே பெயிண்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு 30 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். 30 மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா செகண்ட் கோட் அப்ளை பண்ண போறோம். ஸ்ப்ரே பெயிண்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம 2 கலர் காம்பினேஷன்ல ஸ்ப்ரே பெயிண்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ செகண்ட் கலர் அடிக்கிறதுக்கு முன்னாடி எந்த போர்ஷனில் நம்ம செகண்ட் கலர் அடிக்க போகிறோமோ அது தவிர மற்ற எல்லா போர்ஷனையும்
மாஸ்கிங் டேப் மற்றும் நியூஸ் பேப்பர் உதவியால் ஃபுல்லாக ரேப் பண்ணிக்கலாம். நாம பெயிண்ட் அடிக்க போகிற போர்ஷனை தவிர மற்ற எல்லா பிளேஸையும் கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டோம். இப்போ செகண்ட் கலரோட ஃபர்ஸ்ட் கோட் அடிக்கலாம். ஃபர்ஸ்ட் கோட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் 30 மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். இப்போ செகண்ட் கோட்டை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். 2 கோட்டுமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம சைக்கிளில் பெயிண்டிங் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ 24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணணும். அப்பதான் பெயிண்ட் ஃபுல்லாக ட்ரை ஆகி கிடைக்கும். பெயிண்ட் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆயிருச்சு. இப்போ ஃபைனல் கோட்டான கிளியர் கோட்டை அடிக்கலாம். கிளியர் கோட் எதுக்காகனா உங்களோட பெயிண்டில் ஒரு க்ளாசினஸ் கிடைக்கிறதுக்காகவும் அந்த க்ளாசினஸ் பல வருடங்களுக்கு அப்புறம் அப்படியே இருக்கிறதுக்காகவும். என்ன கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக கிளியர் கோட் அப்ளை பண்ணுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அப்போ தான் ஒரு ப்ரொஃபஷனல் லுக்கும் ப்ரொஃபஷனல் ஃபினிஷும் நம்மளோட சைக்கிளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ண மாதிரியே கிளியர் கோட்டுக்கும் ஃபர்ஸ்ட் கோட் அடித்து 30 மினிட்ஸ் வெயிட் பண்ணி செகண்ட் கோட் அடிக்கணும். இனிமே 24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணுவோம். கம்ப்ளீட்டாக ட்ரை ஆச்சுன்னா நம்மளோட பெயிண்டிங் ஒர்க் 100% கம்ப்ளீட் ஆகிடும். பெயிண்டிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் பேஷனும் இருந்துச்சுன்னா நீங்களே ஒரு ப்ரொஃபஷனல் ஃபினிஷோட உங்கள் வீட்டிலேயே உங்களோட வெஹிக்கிள்ஸுக்கு பெயிண்ட் பண்ண முடியும். அதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காட்டி டிஸ்லைக் பண்ணுங்கள். பாசிட்டிவோ நெகட்டிவோ உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு செம்மையான வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பை ஃப்ரம் பின்.